ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் புவனாஸ்ரீ சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான கஷாயம் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சளி பிடிச்சதுன்னா என்ன தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் மாத்திரை சாப்பிட்டாலும் சளி க்யூர் ஆகாது. இந்த கஷாயத்தை ஒரு 2-3 நாளைக்கு போட்டு குடித்தோன்னா சளி க்யூர் ஆகிடும். என்னோட பையனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து கொடுத்தாலுமே க்யூர் ஆகாது. இந்த கஷாயத்தை கொடுத்தா தான் அவனுக்கு சளியே சரியாகும். வாங்க பார்க்கலாம். வெத்தலை ஒரு 4-5, கற்பூரவள்ளி அதே மாதிரி ஒரு 6-7, துளசி ஒரு 10 இலைக்கு எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு ஒரு சிட்டிகை, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி ஒரு 4-5 பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பூண்டு பல், கொஞ்சமாக சீரகம், ஒரு 5-6 மிளகு. இப்போது 400 ml தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். இதில் குழந்தைங்களுக்கு போடுறதுனால நான் பிச்சு போட்டுக்கிறேன். பெரியவங்களும் இதை குடிக்கணுன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இப்போது வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி இந்த இலையெல்லாம் நம்ம ஒரு 4ஆக பிரித்து போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி, சீரகத்தை சேர்த்துப்போம். இப்போது இஞ்சி, பூண்டு, மிளகு இது எல்லாத்தையுமே நசுக்கி சேர்த்துப்போம். நான் நசுக்கி எடுத்துக்கிட்டேன். இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் 400 ml தண்ணி எடுத்திருக்கேன். அது ஒரு 100 ml தண்ணியாக சுண்டுற வேலை நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம கொதிக்க வைக்கிறதுல தான் இந்த சாறு மொத்தம் நம்மளோட அந்த தண்ணியில் இறங்கும். இப்போது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து வடிகட்டிப்போம். இதை வடிகட்டி ஆற வச்சு இந்த கஷாயத்தை 1 வயசுலேருந்து 3 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஒரு 2-3 பாலாடை கொடுக்கலாம். 3 வயசுலேருந்து ஒரு 6 வயசு குழந்தை வரைக்கும் 1/2 டம்ளர் கொடுக்கலாம். இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த வெத்தலை கஷாயம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.